कर्पूरकान्तिदेहाय ब्रह्ममूर्तिधराय च வேதசாஸ்திரபரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசியில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பெற்று அமரும் சனி பகவான் எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும்? நவக்கிரகங்களில் சனி பகவான் நீதிமான். சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கு அதிகமான பாதிப்பு. அதனால தான் பலருக்கு சனி பகவானை கண்டாலே பயம் ஏற்படுகிறது. சனி பகவான் வரும் 29ஆம் தேதி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமர்கிறார். இந்த இடப்பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். சனி பகவான் ஒருவருடைய ஆயுள் காலத்தில் அர்த்தாஷ்டம சனியாக, கண்டக சனியாக, அஷ்டம சனியாக ஆட்டி படைக்கிறார். 7.5 ஆண்டு காலம் 7.5 சனியாக அமர்ந்து படிப்பினைகளை தருவார். நிகழ்வுள்ள அதிசார சனி பயிற்சியால் சில ராசிகளுக்கு 7.5 சனி காலம் தொடங்குகிறது. சில ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி தொடங்குகிறது. நீதியும் நியாயமும் நேர்மை கொண்டவர்களை சனி பகவான் எதுவும் செய்ய மாட்டார். ஆணவத்தோடு ஆடுபவர்களின் தலையில் தட்டி நல்ல படிப்பினை தருவார். இந்த ஒரு வகையில் என்னென்ன ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாகிரத்துடன் செயல்பட வேண்டும் என்று பார்க்கச்ச, மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகிறது? மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இன்னும் சில நாட்களில் கும்பராசியில் அமரிப்போகிறார். இது ஒரு பாக்கியஸ்தானமாக 9வது இடமாக வருகிறது. ராசிக்கு பாக்கிய சனியால் எந்த தடையின்றி செயல்கள் மிகுந்த வேகமாக நடந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்துகள் போட வேண்டாம். நரம்பு தளர்ச்சி, எலும்பு சம்பந்தமான நோய்கள், கணுக்கால் வலி ஏற்பட்டு நீங்கும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசரம் ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. முதலாளி தொழிலாளி உறவு சுமூகமாக இருக்காது. வேலை கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். வேலை கிடைத்தாலும் அலைச்சல்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்காது. மேலும் தகப்பனாரின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு கடன் பெருகி வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை அதிகரிக்கும். தேவையற்ற வகையில் நம்மை பற்றிய வீண் வதந்திகள் உலவும். அரசாங்கத்தால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். சனி பகவான் நம்ம எழுதியப்பம் ஏற்றி வழிபடலாம். ஒரு எளிமையான பரிகார முறை நீங்கள் மேற்கொண்டால். ஆக பாக்கிய சனியாக வருதுனால பாக்கியங்கள் அள்ளி தந்தாலும் பல விதமான இடர்பாடுகள் அவர் கொடுக்கறதுனால மிகுந்த ஜாகிரத்துடன் இவர் பார்க்க வேண்டும் என்பதை மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தரப்படுகிறது. அடுத்து நம்ம கடகராசி அன்பர்களை பார்த்து கொண்டால், கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறார். தேவையற்ற பேச்சுகள் தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள் இறங்கி வெற்றி பெற பாடுபட வேண்டியிருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வேலை மாற்றம், திருமணம் போன்ற சுப காரியங்களை இனிதே இல்லத்தில் நடைபெறும். குரு பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைத்தால் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு முன் நம்ம நன்கு ஆலோசிக்க வேண்டும். காதல் விஷயங்களில் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக அமையும். குழந்தை பாக்கியம் சற்று தடைப்படுவதோடு பின் விருப்பம் பூர்த்தியாகும். கிடைத்த வேலை திருப்தியாக செய்து வரவும் வேறு வேலை மாறும் நன்கு ஆலோசித்து செய்யலாம். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களும் வேதனைகளும் ஏற்படும். பெண்கள் தங்கள் உடல்
வேலைகளுக்கு ஏற்படும். பெண்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை காட்டவும். கடன் பிரச்சனைகளை தீரும். சளி தொந்தரவு, காய்ச்சல், பல்வலி, கண்ணில் குறைபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நல்லது. ஆக அஷ்டமச்சனி நடக்கிறதுனால அஷ்ட கஷ்டங்கள் அள்ளி கொடுப்போம். மிகுந்த ஜாகிரதையுடன் செயல்பட வேண்டும். நமக்கு என்ன ஒரு மிகுந்த அட்வான்டேஜ் என்றால், சனி பகவான் கும்பராசி அவருடைய சொந்த வீடு மூல திரிகோண வீடு, வலிமையான வீடு. ஆக அஷ்டம சனியாக வரதுனால நமக்கு ஒரு விபரீத ராஜயோகம் தரக்கூடிய நிலை என்பது கூட இதில் ஏற்படுகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் மனதையும் உடலையும் ரிலாக்ஸாக வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் செலவுகள் குறைத்து சேமித்து தொடங்குங்கள். சகோதரர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். தாயாரின் உடல் நிலை சீராகும். சிலர் வேலை விஷயமாக குழந்தைகளை விட்டு பிரிய நேரிடும், அல்லது உங்களை விட்டு பிரிவார்கள். பொறுப்பும் குடும்ப பாரமும் தானாகவே உங்கள் தலையில் உட்கார்ந்து கொள்ளும். சுபகாரியங்கள் நடக்க சற்று போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அடிவயிற்றில் பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க ஆரம்பியுங்கள். ஆக உங்களுக்கு சப்தம சனியாக வருதுனால, கண்டக சனியாக வருதுனால, சனி பகவானோட பார்வை சனி பகவான் பார்வை நேரடியாக ராசி மேலே விழுகிறது. குரு பார்வை கோடி நன்மை தரும். சனி பார்வை ஏராளமான துன்பங்களை தரும். சூரிய பகவான் என்னும்போது நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் பயங்கரமான பிரச்சனைகளை சிம்மராசி நண்பர்களை கொடுக்கும். ஏன்னா சனி பார்வை நேரடியாக, ஏன்னா சனி பார்வையால் இன்னும் ஏராளமான புராண புருஷர்களில் நம்ம பார்க்கும்போது, புராணத்தில் ராவணன்லேருந்து மிகப்பெரிய இலங்கை வேந்தர் ராவணன் போன்ற ஏராளமான ஒரு மகத்தான சிவபக்தர்களை அவருடைய பார்வைக்கு அகப்படாதவர்கள் கிடையாது. ஆக சனி பார்வையில் ராசி விழுகிறதுனால மிகுந்த துன்பங்கள் நேரிட வாய்ப்பு. சனி பிரீத்தி செய்வது நல்லதாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வரும் சனி பகவான் அதிசார சஞ்சாரத்தால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அதனால தேவையற்ற மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால் தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். நெருங்கிய உறுப்பினர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். இருக்கும் பொருட்கள் கையை விட்டு செல்லும். நாணயம் தவறி நடக்கும் சூழ்நிலைகள் அமையும். காதல் விஷயங்களை மகிழ்ச்சியாக திருமணம் என்று வரும்பொழுது சற்று போராட்டமாக அமையும். திருப்தியான மனநிலை இருக்காது. அதே சமயம் பணம் வரவு சீராக இருந்து வரும். தந்தையாரால் எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு கிடைக்கும். நட்பு வட்டாரங்களில் விரிச்சல்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு சற்று சுமாராக இருந்து வரும். இந்த காலத்தில் உடல் நலை குறைவு, ஏமாற்றங்கள், இழப்புகள் ஏற்படும். இழுபறியான வேலைகள் உடனடியாக முடியும். வாகனத்தை ஓட்டும்போது நிதானம் தேவை. பண பற்றாக்குறைகளும் வீண் பலிகளும் அரசு காரியங்களில் இழுபறி நிலையும் உண்டாகும். ஆக 6ஆம் பாவத்துக்கு சனி பகவான் வருது என்பது சிறப்பான ஒரு நன்மை. இங்கேயும் நமக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. காரணம் என்றால் 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களில் கோச்சார ரீதியாக சனி பகவான் வரும்போது விபரீத ராஜயோக அடிப்படையில் நமக்கு மிகுந்த எதிர்பாராத நன்மைகள் அள்ளி தருவார். அதே நேரத்தில் கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டு ராஜயோகம் என்ற அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு யோகக்காரகனாக சனி பகவான் விளங்குறதுனால எதிர்பாராத பல நன்மைகள் உறுதியாக செய்வார்ன்னு நம்பலாம். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்ததனால், ஆட்சி பெற்று அமர போகிறதுனால் யோகம்தான் ஏற்படும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்கு ஏற்ற ஊதியம் உயர்வும் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பும் லாபமும் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தகவல் தொடர்பு துறைகளில் லாபம் அதிகரிக்கும்.
தங்க நகைகளை கவனமாக கையாளுங்கள். குழந்தைகள் வருங்காலம் குறித்து ஒருவித பயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களால் ஆலோசிக்காமல் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். பாதிப்புகள் குறைய ஹனுமானை வணங்க நன்மைகள் பெறும். அர்த்தாஷ்டம சனியாக வர்றதுனால 4ஆம் பாவத்தில் வர்றதுனால சுகங்கள் கிடும். மட்டுமில்லாமல் தாய் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்கும். சில சமயத்தில் தாயாருக்கு மருத்துவ செலவுகளை பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு விஷயம் இறங்கி அல்லது வாகன விஷயம் இறங்கி அதில் ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக 4ஆம் பாவத்தினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன இருக்கிறது அடிப்படுறதுக்கு உண்டாகின வாய்ப்பு என்பது அர்த்தாஷ்டம சனியில் எடுத்துக்காட்டும். மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து மகர ராசி அன்பர்களே, சனி ஜென்ம ராசியிலிருந்து 2வது வீட்டுக்கு செல்கிறார். வார்த்தைகளில் கவனம் நிதானம் அவசியம். எதிர்பாராத கௌரவம் பொருள் வரவும் கிடைக்கும். முன்னோர்கள் சொத்து, கணவன் அல்லது மனைவி மூலம் வருமானம் வந்து சேரும். கொடுத்த பணம் வட்டியுடன் வந்து சேரும். கைக்கு வராத பணம் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபகரமான தொழிலாக அமையும். தாய் மாமன்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தோடு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பணியிடங்களில் வேலைகள் வலு ஏற்படும். பாதசனி காலம் என்பதால் கால்களில் கவனம் தேவை. அதாவது காலுக்கு அடிபடுறது என்பது, திடீர்னு படிகள்லேருந்து விழுவது என்பது, எது இருந்தாலும் பாதசனி காலகட்டத்தில் பாதங்கள் மிகுந்த ஒரு கவனமுடன் பார்க்க வேண்டும் என்பது அவசியமாகிறது. அதனால தான் குடும்ப சனியாக வர்றதுனால தான் குடும்பத்தில் பல குழப்பங்களை உண்டு பண்ணி மன நிம்மதியாகும். ஆக பேச்சுவார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. அடுத்து சனி உங்கள் ராசிக்கு ஜென்ம சனியாக வரப்போகிறார். கும்பராசி அன்பர்களுக்கு சுய தொழில், சிறு தொழில்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு சிலர் கூட்டு தொழில் செய்ய வாய்ப்புகள் அமையும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படும். உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் நீங்கி நட்பும் நேசமும் உருவாகும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை சாதகமாக அவர்களால் நன்மைகளும் ஏற்படும். திருமணம் நடைபெறுவதற்கு திருமணம் கைகூடி வரும். பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெற்றும் காலமாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பெருமாள் கோவில்களுக்கு சென்று அனுமான் வெற்றிலை மாலை சாற்றி வணங்கி வரவும். ஆக ஜென்மசனியாக இருக்கிறதுனால படாத பாடுபடுத்துவார். உடல் ரீதியான உபாதைகள், தொந்தரவுகள், அவமானம், கெட்ட பேர், சம்பந்தமில்லாத வீண் பழி, வதந்திகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜென்மசனியில் பயங்கரமான மன உளைச்சல் கொடுக்கும். மிகுந்த ஜாகத்துடன் கும்பராசி அன்பர்கள் செயல்பட வேண்டியது என்பது அவசியமாகிறது. காரணம் என்றது 7.5 சனியினுடைய காலகட்டமாக இருக்கிறதுனால. அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் பயணம் செய்ய போவதால் இதுவரை வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கொடுத்துள்ள பணம் பொருள்கள் தவணை முறையில் வந்து சேரும். விசா, பாஸ்போர்ட் விஷயங்கள் சாதகமாக அமையும். வேலைக்காக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் லாபகரமாக அமையும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். அயல் நாடு சென்று வர விசா கிடைக்கும். முக்கிய விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்புகளில் நல்ல வெற்றி பெறும் வாய்ப்புகள் உருவாகும். செலவுகள் பல மடங்கு அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தினத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். ஆக இந்த ஒரு 7.5 சனி காலகட்டத்தில் இந்த சனி பகவான் அதிசார பயிற்சினால் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய நிலைகள் சில ராசிகளுக்கு நன்மை பயக்கும் நேரத்தில் தீமைகள் ஏற்படலாம். தீமை எதிர்பார்க்கின்ற இடத்துல நன்மைகள் நடக்கலாம். அவரவர்கள் தசாபுக்தி பொறுத்து வரை அவரவர்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற இடத்தை பொறுத்து யோகங்களை பொறுத்து பல எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் யோக வாய்ப்புகளை பெறலாம். ஆனால் கோச்சார ரீதியாக இந்தந்த ராசிகளை மிகுந்த கவனத்துடன் இந்த
சனி அதிசார பயிற்சியில் கவனமாக இருக்கிறது மிகுந்த நன்மை பயக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.